அத்விகா சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வீடியோ பாருங்க. இன்னைக்கு தக்காளி வதக்கி போடணும்னா வதக்கி அறுத்து வதக்கி இது பண்ணால் கொஞ்சம் ப்ரோசஸாக இருக்கும், லேட் ஆகும். அதனால் நம்ம ஓவனில் கன்வெக்ஷன் ஓவனில் எப்படி இதை வேக வச்சு எடுத்து வச்சு டப்பாவில் ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுக்கலான்னு பார்க்கலாம். எத்தனை மினிட்ஸ் வைக்கணும்னு நான் சொல்கிறேன். ஒரு பவுலில் தக்காளி வெட்டி வச்சுருங்க. ஒரு 7 minutes 30 seconds வச்சு ஆன் பண்ணுங்க ஓவனை. இப்போ ஓவன் ஆஃப் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி தக்காளி எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். எவ்வளோ ஸ்மாஷாக நல்லா வெந்திருக்கோம். 7 minutes வச்சோம். இதை நம்ம மசிச்சோம். அப்படியே கூட ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சிடலாம். ரொம்ப தக்காளி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல குட் டிப்பாக இருக்கும். இல்லாட்டி கூட 2 தக்காளி கூட நம்ம பண்ணி வச்சுக்கலாம், டைம் சேவ் ஆகும். நான் ஒரு 5-6 தக்காளி தான் போட்டிருக்கேன். இது பண்ணி கொஞ்சம் ஆற வச்சு ரைட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. டக்குன்னு ஒரு சமையல் பண்ணுறதுக்கு இது ஒரு ஈஸியான மெத்தடாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு நல்ல டிப்போடையும் ரெசிபியோடையும் உங்களை நான் சந்திக்கிறேன். தேங்க்யூ.